I love Ootyன்னு செம்மையாக இருக்குது. கிராஸ்லேயே பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட போட்ஸ் இருக்குது. இதில் ஒரு போட்டில் தான் நம்ம சூஸ் பண்ணி இங்கே ஏற போகிறோம். செம்மையாக இருக்குல்ல, இடம்லாம் கூலாக இருக்குது. ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் டாக்டர் டி. இன்றைக்கி நம்ம drdeevlogs நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஊட்டியோட போட் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம். எஸ், லேக். அங்கே தான் நம்ம போட்டிங் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து 15 ரூபா டிக்கெட் வாங்கணுமோ. அங்கிட்டு உள்ளே போயிட்டு நம்ம வந்து போட்டிங்க்கு தனித்தனியாக ப்ரைஸ் பே பண்ணணுமோ. அதெல்லாம் உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க, லெட்ஸ் கோ இன்டு drdeevlogs. கம் ஆன் கைஸ், லெட்ஸ் ஹேவ் ஃபன். ஸோ இங்கே தான் டிக்கெட் காமிச்சிட்டு அப்படியே உள்ளே வரணும். உள்ளே வந்தால் ஒரு மேசிவான என்ட்ரி இப்படி தான் இருக்குது. அப்படியே கீழே இறங்கணுன்னா இந்த இடத்துல சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. லைக் போட் ஹவுஸ் பற்றிலாம், மாதிரி போட்டில் போகிறது, மாதிரி 2 சீட்டுக்கு 250 ரூபா ஜிஎஸ்டி அது இதுன்னு இருக்குது. நாங்கள் வந்து படகுல தான் போகலான் இருக்கோம். அது எவ்வளோன்னு போட்டில் போகும்போது சொல்கிறேன். ஸோ அப்படியே இந்த சைட் பார்த்துட்டு இப்படி ரைட்டில் வந்தோன்னா இங்கே ஐ லவ் யூட்டின்னு செம்மையாக இருக்குது. கிராஸ்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா இப்படி வாய்ஸ் அந்த ஐ லவ் ஊட்டி பார்த்துட்டு அப்படி இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் அந்த டைரெக்ஷனில் போனோன்னா இங்கே வந்து சில ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் ஷாப், துணி கடைங்க, பொம்மை கடைங்கன்னு இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போனோன்னா ஃபுட் கோர்ட் இருக்குது, சாப்பிடலாம். உள்ளே போகலாம் வாங்க. இங்கே தான் ஃபுட் கோர்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது. ஏகப்பட்ட சாப்பாடெலாம் விற்கிறாங்க. ஃபுட் கோர்ட் ஃபுட் கோர்ட்டில் அவ்வளோ சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் காலி ஆகிட்டுருக்கு. ஆனால் எல்லாமே இருக்குது. சைனீஸ், ஹாட், நார்த் அண்ட் சவுத், பீஸா எல்லாமே இருக்குன்றாங்க. ஆனால் இப்போ இல்லை, அப்புறமேட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே வெளியே போனோன்னா, வெளியே வந்துட்டு லெஃப்ட் எடுத்தோம்னா இங்கே வந்து 70ன்னு ஒரு சம்திங் இருக்குது, சினிமாஸ்னு. ஐ ஹோப் நாங்கள் போவோம்னு நினைக்கிறேன். இந்த 70 சினிமாஸ் இந்த வழியாக இருக்குது. இந்த சைடு ஒரு துணி கடை இருக்குது. இந்த சுண்டல் அதெல்லாம் விற்கிறாங்க. இந்த 70 சினிமா இதுக்குள்ளே தான் போய் பார்க்கணும். சேர் மாதிரி இருக்குல்ல, அதை உட்காந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரைட், இப்போ வாங்க அந்த சைடு இருக்க பார்க்லாம் சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு போட்டிங் போகலாம். வாங்க பார்க்கணும் பார்க்கலாம். ஒரு பிக் லேக் தான் இருக்குது. பசங்களாம் வெயிட் பண்ணிருக்காங்க போட் மேன் வர்றதுக்கு. ஸோ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா ஸோ இந்த பார்க்குள்ளே வந்தோன்னா சும்மா உட்காந்து சில்லப் பண்ணுற மாதிரி இருக்கு இடம். இப்படி சூப்பராக இருக்கா. பக்கத்தில் லேக்கு செம்மையாக இருக்குது. சூரியன் வேறு இருக்குது. காலிலேருந்து ரொம்ப ஜில்னு இருந்துச்சு. ஷட்டர் மேலே ஷட்டர் போட்டோன்னே தான் குளிர் தாங்குச்சு. ஸோ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் இங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க எல்லோரும் கேம்ஸ் விளாட்ற மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன கேம்ஸ் நாங்கள் விளாட்ல. மசாஜ் சேர் இருக்குது, டேஷிங் கார் இருக்குது, அவ்வளோதான். நாங்கள் வந்து இங்கே வந்தது மெயினாக போட்டிங் பண்ண தான். ஸோ போட் தான் பண்ண போகிறோம். வாங்க போட் பண்ணும்போது மீட் பண்ணலாங்க. ஸோ அப்படியே இங்கே போய் பார்த்தோன்னா ஏகப்பட்ட போட்டிங்ஸ் பண்ணுறாங்க. பெடல் போட் இருக்குது, கையை தள்ளுற அந்த போட் இருக்குது, மோட்டர் போட் கூட இருக்குது. ஏகப்பட்ட போட்ஸ் இருக்குது. இதில் ஒரு போட்டில் தான் நம்ம சூஸ் பண்ணி இங்கே ஏற போகிறோம். ஐயோ, லைஃப் கார்டெலாம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே லைஃப் கார்டு போட்டுருக்காங்க. உள்ளே வந்தாச்சு. இந்த போட்டில் தான் போக போகிறோம். உள்ளே போய் லைஃப் ஜாக்கெட்லாம் போடணும். ஸோ உள்ளே போய்ட்டு ட்ரெஸ்லாம் போட்டு ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுறாங்க. அவ்வளோங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உள்ளே போட்டிங் போகிறோம். சுற்றி ஒரு ரவுண்ட் போக போகிறோம். வாங்க ரவுண்ட் போகலாம். ஸோ காய்ஸ், இந்த லேக் பார்த்தீங்கன்னா 40 அடி ஆழமா, செமத்தியாக இருக்குது, செம பெருசாக. அப்படியே இந்த இடத்த சுற்றி தான் ஒரு ட்ராவல் பண்ண போகிறோம்.
லேண்டுக்கு வந்துட்டோம். ஸோ கைஸ் போட்டிங் முடிஞ்சிச்சு, லேண்டுக்கு வந்துட்டோம். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. சுற்றி ஒரு ரவுண்ட் போட்டோம், போட்டு ஓட்டணும், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ வாங்க வெளியே போய்ட்டு வேறு இடத்துல மீட் பண்ணலாம் கைஸ். A few moments later. ஸோ கைஸ் நம்ம வந்து அங்கே போட் ஹவுஸில் போட்டிங்லாம் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா ரூம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஓஓ மூலியமா இன்னொரு ரூம் ஷிஃப்ட் பண்ணி மாறி இருக்கோம். ஸோ இதுதான் இந்த ரூம் 101. உள்ளே வந்தோன்னா செம்ம மேக்ஸிவான ஒரு ஹால் ரூம் இருக்குது. ஹால் ரூம்லும் ஃப்ரீயாக இருக்குது. இந்த ஹால் ரூம்லேருந்து இந்த ஸ்க்ரீன் ஐடி ஓப்பன் பண்ணோன்னா கூலாக ஒரு வியூ இருக்குது, ஊட்டிலாம் தெரிகிற மாதிரி. ஓகே, லைட்ஸ் ஆம்பியன்ஸாக நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா பசங்க ஒரு ரூம் இருக்காங்க, 3 பெட்ரூம்ஸு. இந்த ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். அப்படி இந்த சைட் போனீங்கன்னா இந்த பெட்ரூமில் நான் இருக்கேன், கூலாக இருக்குது. ஸ்டஃப்னா சேம் லைக் ஹால் ரூமில் அழகாக வியூ ரசிக்கலாம், ப்ரைட்டாக இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி இங்கே தான் தங்க போகிறோம். ஸோ இங்கே தங்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எங்கன்னா வேறு எங்கன்னா போய் மீட் பண்ணலாம் கைஸ். நல்லா இருக்கு இந்த இடம், ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்தோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லாம் தரேன். அப்படியே பேக் வியூ பாருங்கள் எப்படி இருக்குங்க. வா, செம்மையாக இருக்குல்ல இடம்லாம், கூலாக இருக்குது. ஸோ கைஸ் இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். இது நேற்று நைட்டு போய்ட்டு டின்னர் அதெல்லாம் சாப்பிட்டு வந்து படுத்துட்டோம். ஸோ எதுவுமே நான் vlog எடுக்கலை, அப்படியே படுத்துட்டேன் டயர்னால. செம்ம கூல்னஸ் வேறு இந்த இடத்துல. ஸோ எனிவே கைஸ் நம்ம டே 2 இன் ஊட்டி இப்போ நம்ம முடிச்சிக்கலாம். ஆக்சுவலாக இது டே 3 வீடியோ நெக்ஸ்ட் வரும். ஸோ ஸ்டே டியூன் ஃபார் தட். இதே நம்ம வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி கைஸ். ஐ ஹோப் நீங்கள் வந்து என்னோட சேர்ந்து அந்த போட் ஹவுஸில் போட்டிங் போனது சுற்றி பார்த்ததெல்லாம் ஃபன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான சொல்லி நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பார்த்து பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோ, அப்போ நம்ம எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரி சந்திக்கலாம். Until then, signing off. Bye bye, love you all. Take care. Peace guys.